புவி தந்தை ஐயா இந்த மாமனிதரை இயற்கை வேளாண் விஞ்ஞானி என்றது உழுதவன் உலகம் அழுத பூமிக்கு ஆறுதல் கூறிய இவரை புவி ஞானி என்றே புரிந்திருக்கிறேன் நான் யாரும் தாய்ப்பாலின் மகத்துவத்தை தாழாமல் பேசுகையில் புவி மகத்துவம் புரியச் சொன்னவர் பெருமகன் மரம் வளர்க்காதீர்கள் காடு வளருங்கள் என்று கணன்று முழங்கினார் மண் பூ பெய்திய மர்மம் காண்பித்தார் பல்லுயிர் வாழ்க்கை சமன்பாடு இல்லையெனில் பூமி மனிதனை புறக்கணித்து என்றார் மனிதன் பிற மனிதனை பற்றிய சிந்திக்க மறுக்கும் சுயநல யுகத்தில் பூமி ஒட்டுமொத்த உயிர்களின் பட்டா பரப்பென்று பகிரங்கப்படுத்த சொன்னார் உலக மேடையில் உத்தமர் உரையாற்றினார் மேற்கத்திய வானமும் இயற்கை விடியலை என்னவென்று உணர்ந்தது நாம் அறிவின் பூர்வ குடிகள் தூயவரை தொட்டு பேசினேன் தவமிருந்து பெற்ற குழந்தையை தாய் தடவி பார்ப்பது போன்று பூமியில் தோன்றிய கடைசி உயிர் மனிதன் அவன் கடைசியாகிவிடக்கூடாதென்று கவலையுற்றார் நம் நாட்டிலும் அவர் சொல்லிற்கும் அத்தனை செவிசாய்க்காத மலட்டு மந்திரி சபைகள் ஞானிகளிலும் போலிகளை விரும்பும் பாவிகள் தேசம் இது அழுவதை அறவே வெறுப்பவன் தெய்வமகன் மறைந்தபோது தேம்பி தேம்பி எழுதேன் மாமணியின் மார்க்கம் மறந்தால் புவி உயிர்கள் ஒருநாள் பொசுங்கிச் சாவதை எந்த கடவுளும் காப்பாற்றும் தகுதி இழப்பர் பேரன்புடன் பிள்ளை